காய்ஸ், இந்த நான் சேம் ஃப்ரீ ஃபயர் தான் பார்க்க அப்புறம் இன்றைக்கி சாதாரணமாக ஒரு கிளாசிக் மேட்ச் வந்திருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சாதாரண ஒரு கிளாசிக் மேட்ச் தான் வந்திருக்கோம். டபுள் விரல்லாம் எடுத்துப்போம். டபுள் பேரல் எடுத்துப்போம். கபில் சீக்கிரமாக போடா. இந்த இடத்துல போய் குத்திட்டு இருக்கான் துப்பு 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 துப்புன்னு. டபுள் ஷாட் இருக்குது, ரெண்டுமே ஷார்ட் ரேஞ்சு தான். என்ன பண்ணுறது, எதுவும் பண்ண முடியாது. அதனால நம்ம இப்போது ஒரு லாங் ரேஞ்ச் நம்ம தேடலாம். போடு, இது இருந்துச்சுன்னா நம்ம விஎஸ்எஸ் மேக்ஸ் வாங்கியிருக்கலாம். இன்னும் ஒரே ஒரு 100 போதும் நம்மளுக்கு விஎஸ்எஸ் மேக்ஸ் வாங்க. எங்கடா போய் வாங்க வேணும்னா நம்ம போயிட்டு வெண்டிங் மிஷினில் தான் வாங்குவோம். ஓகே, சீக்கிரமாக போகலாம். இதுக்குள்ளே இந்த போடு வேற மாதிரி செம்ம. இது கச்சிச்சு. நம்ம அப்படி எடுத்தோன்னா இது மட்டும் தான் எடுப்போம். நம்ம இன்னது இது MP5 மேக்ஸ் கீழே போட்டுருவோம். டம் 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 டம். ரெண்டுமே லாங் ரேஞ்ச் இருக்கக்கூடாது. அப்போனா நம்ம ஏசிஐடி கீழே போட்டுருவோம். அப்படி இருந்தால் நம்ம சீக்கிரமாக ஜோனுக்குள்ளே அப்படியே போயிடலாமா? ஓகே, வந்தாச்சு. மேலே ஒரு டோக்கன்ஸ் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு அப்படியே லட்சமாக இருந்துச்சுன்னா, அப்படியே நிறைய இருந்துச்சுன்னா. யாரால இதான் நீ தேங்க மேலே போய் லூட் அடிக்கிறோம். சரி வேணாம், எதுக்கு வேற மாதிரி. ஏன்னா ஐயோ ஓடு, வேற மாதிரி செம்ம. வேற மாதிரி நம்ம இப்போ போயிட்டு வாங்கிடலாமா? இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கானச்சி இல்லை. ஓகே ஓகே, நம்ம போயிட்டு வாங்கிடலாம். போடு, செம்மையா விட்டோடு வேற மாதிரி கீ. ஆனால் வேணாம், இந்த இடத்துல வாங்க வேணாம். நம்ம இப்போதைக்கு இந்த இடத்துல போய் எடுக்க வேணாம். ஜோன் வந்துருச்சு, அதனால் வேணாம். நம்ம வேறு எங்கேயாச்சும் போய் இந்த கீ வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். லெவல் 3 இருக்காண்ணா, எனக்கு வேணாம். ரொம்ப ஓப்பியான லூட்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு இப்போதைக்கு. இது எனக்கு தெரிஞ்சு 19 தான் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இது நான் எடுக்கிறது வந்து 18. எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரில, எப்போனா ஆகலாம். ஓகே, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு வந்து ஹேர் ட்ராப்லலாம் லூட் அடிக்கிறீங்கன்னா நான் ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன். அந்த இடத்துக்கு எனிமி வராமல் இருக்கிறதுக்கு வேற மாதிரி. சாரி, அடிக்கிறான்டா. எங்கேருந்தோ அடிக்கிறான். இது லாங் ரேஞ்சா ஷார்ட் ரேஞ்சானே தெரியல. ஓகே, இதை கீழே போட்டுடலாம். எல்லாத்தையும் கீழே போட்டுடலாம். இதெல்லாம் அவன் வந்து நம்மளை அடிக்கிறானா, அதெல்லாம் நம்ம தான். அவன் நம்மளை அடிக்கிறானா, அதெல்லாம் வேறு யாராச்சும் அடிக்கிறானான்னு தெரியல. இங்கே பாரு, அடே தம்பி, சைலன்சர் வச்சுருக்கான். சைலன்சர் வச்சு தான் ஆச்சான். சரி பரவாயில்ல, போயிடலாம். நான் தேவையில்லாமல் இப்போ சுட்டுட்டேன். சே, டோக்கன் இன்னும் இருக்கா? சரி பரவாயில்ல, இருக்கணும். அதோ அங்கே ஒரு எனிமி போகிறான். இப்போ ஏர்ட்ராப்பில் எனிமி வராமல் இருக்கணும்னா இங்கே போயிட்டு ஒரே நிமிஷம் உங்களுக்கு தேவையானது மட்டும் எடுத்துகிட்டு தேவையில்லாதெல்லாம் போட்டுருங்க. வேற மாதிரி ஆச்சு. MP5 மேக்ஸே கொடுங்கடா, வேறு எதுவுமே ஒன்றும் இல்லை.
இன்னும் 4 பேர் தான். எப்படியாச்சும் புயா அடிச்சிடணும். மெடி இருக்கால? இருக்கியா? இருக்கு. சே, இதுக்கு கீ நம்ம அப்பயே அங்கேயே ஓப்பன் பண்ணியிருக்கணும். இப்போ வேற எங்கேயுமே அது இல்லை. பரவாயில்ல விடுங்க, நம்ம இப்போ சும்மா கீ இருக்கட்டும். மேலே போயிட்டு ஜோன் சர்வே பண்ணலாம் கொஞ்ச நேரம். சர்வே பண்ணலாம். ஒரே நிமிஷம் வரேன். ஓகே ஓகே, ஒன்றும் ஜோனில் யாராச்சும் ஓரமாக ஓடி வருவானு. ஓகே. ஓ, பீமா சக்தியில் தானாரா? அதை ஓடி வராமல் பாருங்க ஒருத்தன். போடு வேற மாதிரி கில்லு, வேற மாதிரி. தம்பி அங்கேருந்து அடிக்கிறானா? போற மெடி போடுறா டக்குன்னு. இப்போ நம்ம சீக்கிரமாக அந்த இடத்துக்கு போகணும். இதுக்கு மேலே போயிட்டு இன்னும் நானும் இருக்குனாட்டான மட்டும் தான் இருக்குமே. அவனை மட்டும் அடிச்சிட்டா நம்மளுக்கு தான் கன்ஃபார்ம் புயா. ஓ, அங்கே இருக்கானா? இது வர்றான். அவன் ஸ்கைலர் தான், கொஞ்சம் பார்த்து தான் வரணும். வர மாதிரி இன்னும் நம்மளுக்கு வர்ற மாதிரி செம்ம புயா அடிச்சிட்டோம். வேற மாதிரி. உங்களுக்கு இதோட இன்னொன்று பார்ட் என்னால் சொல்லுங்கள், நான் போடுறேன். வர்ற மாதிரி. சரி, ஓகே. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்கள் சைதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.